பட் என்ன ஒரு ப்ராப்ளம்னா சில்லறையா கண்டேனோ எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா ஐஸ் வாட்ரு. பட் ட்ரெயின்குள்ளே பார்த்தீங்கன்னா மணி 12 மணி மாதிரி இருக்கும். தூ பாருங்க வந்து நிறைய கேரளா பெண் குட்டிங்க இருக்காங்க. டிவி இருக்குது, ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, பெட் இருக்குது. வெயில் இல்லை பட் அனல் பயங்கரமாக இருக்குது. இங்கே கம்பேர் பண்ணால் சென்னையே பரவாயில்ல. நமக்கு எவ்வளோ இந்த காஸ்ட்யூம் போட்டு வந்தது வேஸ்ட் ஆகிடும் போல். அனிரோஸ் மேம் வந்தவொன்னே அவ்வளோ ரஷ், அவ்வளோ கூட்டம். பிளட் இஸ் ஸ்வீட் சாப்பிட்றது. ஹே ஹாய் ஹலோ வணக்கம் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு another வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னியான vlog தான் பார்க்க போகிறோம். எஸ், சென்னை டு கேரளான்ற ஒரு ட்ரிப் தான் போக போகிறோம். ஸோ 3 to 4 days இந்த ட்ரிப் இருக்க போகுது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பெரிய vlog-ஆக தான் நான் எடுக்க போகிறேன். இது பார்ட் 1-ஆக வருமா இல்லை 2 பார்ட்டாக வருமானது அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். நான் கேரளாக்கு எதுக்கு போகிறேன், என்ன ரீசனுக்காக போகிறேன்றதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் புதுசாக பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹே காய்ஸ், வண்டி இப்போ சேலம் தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ தான் டின்னர் முடிஞ்சது எங்களுக்கு. ஸோ டின்னர் முடிச்சிட்டோம். பட் என்ன ஒரு ப்ராப்ளம்னா தண்ணி இல்லை, தண்ணியும் எங்கேயும் விற்றுட்டு வரல. சேலமில் இறங்கி போய் வாங்கலாம்னு பார்த்தா 3 நிமிஷம் தான் வந்து நிப்பாட்டினாங்க. அதுக்குள்ளே இறத்தாச்சு. நெக்ஸ்ட் கோயம்புத்தூர் அங்கே தான் போய் தண்ணி வாங்கணும்னு நினைக்கிறேன். மணி இப்போ 8:30 ஆகிடுச்சு. தண்ணி நாக்கெல்லாம் வற்றி போயிடுச்சு. தூக்கம் வேறு பயங்கரமாக வருது. தண்ணி வந்துச்சுன்னா குடிச்சிட்டு ஒரேடியாக தூங்கிடலாம். ஃபைனலி தண்ணி வந்துச்சு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தண்ணிக்காரர் வந்தார். அவரும் குடுன்னு ஓடிட்டார். நான் அப்புறம் பின்னாடி ஓடி போய் நான் வாங்கிட்டேன் ஒரு வழியாக. அண்ட் ஃபைனலி பாட்டில் கிடச்சிச்சு. கொஞ்சம் குடிச்சு முடிச்சுட்டு அந்த சந்தோஷத்தோடையே வீடியோ பண்ணி எடுக்கேன். இந்த தருணத்தில் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே சில்லறையா கண்டேனோ நெஞ்செல்லாம் புண்ணானது. அப்படியே கீழே வந்தனா மோயா ஆயா பார்க்குது அங்கேருந்து. என்னடா பண்ணிகிட்டு இருக்காங்க பைத்தியக்காரன், தனியாக ஏதோ பேசிகிட்டு இருக்கானே அப்படின்ட்டு. ஐயோ யாரோ வராங்க. ஐஸ் வாட்டர்லாம் வாங்கிட்டு போகிறாங்கப்பா. எங்கேருந்து ஐஸ் வாட்டர்லாம் கிடைக்குது? எனக்கும் கொஞ்சம் கொடுங்கடா ஐஸ் வாட்ரு. தண்ணி கிடச்சிச்சு. இப்போ போய் தூங்கலாம் வாங்க. ஸோ ஐஸ், ஈரோடு ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம் நம்ம. ஸோ பார்த்தாலே தெரியும் மணி 9 o'clock தான் ஆகுது. பட் ட்ரெயின்குள்ளே பார்த்தீங்கன்னா மணி 12 மணி மாதிரி இருக்கும். தூ பாருங்கள். ஸோ எல்லோரும் தூங்கிட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணி உடனே எல்லோரும் தூங்கிட்டாங்க. உள்ளே தூக்கமாக வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. சேலமில் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கணும். ஸோ அது கேவலமாக இருக்குது, ஃபஸ்ட்டாக இருக்குது. குழாயில் பிடிச்சி குடிக்கிற மாதிரி தண்ணி வருது. ஸோ அதனால் ஈரோடு தண்ணி வாங்கியிருக்கோம். ஈரோடு தண்ணி எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்துட்றேன், குடிச்சு பார்த்துட்டு. ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சு. டடா பாபா ஈரோடு. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூரில் சந்திக்கலாம். டடா. ஆக்சுவலி இன்னும் கேரளா போகவே இல்லை. ஆனால் ட்ரெயின்லேயே வந்து நிறைய கேரளா பெண் குட்டிங்க இருக்காங்க. ஆள் வந்துட்டான், எவனோ ஒருத்தன் வந்துட்டான், எவனோ ஒரு பையன் வந்துட்டான். சைட் வச்சுட்டுருக்குறான், நம்ம பார்த்துட்ருக்குறான். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்தாச்சு. மணி கரெக்டாக 11:30 ஆக போகுது. ட்ரெயின் கொஞ்சம் டிலேன்னு தான் நினைக்கிறேன். தூக்கம் வருது லைட்டாக. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு தான் இருந்தேன். இப்போ தூங்கி ஏஞ்சி தான் வந்தேன். ஆனால் கோயம்புத்தூர் வந்தோன்னா ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று வருது. ஸோ கோயம்புத்தூர்லேயே இருந்துடலாம் போல். நல்லா ஜில்லுன்னு இருக்குது கோயம்புத்தூர்லேயே. ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஸ்டாப்பிங்னு தெரில. நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங்கில் சந்திக்கலாம். டாடா. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூம். ஸோ 3 days இங்கே தான் இருப்போம்னு நினைக்கிறேன். டிவி இருக்குது,
ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, பெட் இருக்குது. ஹே காய்ஸ், ஃபைனலி ரூமுக்கு வந்தாச்சு. மணி இப்போ 5 ஆகிடுச்சு. ட்ரெயினை விட்டு நாங்கள் இறங்கினது 3:30. ஸோ அங்கேருந்து ஒரு ஆட்டோ ஏறி அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் ஆட்டோவில் வந்திருந்தோம், ரேப்பிடோ புக் பண்ணி. ஸோ அந்த ஆட்டோக்காரன் போட்டு படுத்திட்டான். லக்கேஜெலாம் வச்சுட்டு ஒரு ஃப்ரெஷ்அப்காக ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து இங்கே வந்து படுக்கிறதுக்கு மணி 5 ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட 1.5 hour ஆகிடுச்சு ட்ரெயினை விட்டு இறங்கி. இப்போ மார்னிங் நான் 10 o'clock ஏஞ்சி ஒரு இடத்துக்கு போவேன். அது என்ன இடன்றதை நீங்கள் அப்படியே பார்ப்பீங்க. வாங்க ஃபஸ்ட்டு போய் தூங்கலாம். டட்டா. ஸோ கைஸ், நம்ம வந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான், டிஆர் யூத் கிளினிக். ஆக்சுவலி வேறு லெவலில் இருக்குது இந்த ஏரியாவே. நம்ம டிஆர் யூத் கிளினிக் கேரளாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓப்பனிங்காக தான் வந்திருக்கோம். ப்ளஸ் அப்படியே நம்ம டூர் கண்டினியூ பண்ண போகிறோம். ஆனால் செம்ம அனல், வெயில் இல்லை பட் அனல் பயங்கரமாக இருக்குது. இங்கே கிளைமேட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி க்ளவுடியாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் கிளினிக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிளினிக் வந்து இன்னைக்கு 5 o'clock தான் ஓப்பன் ஈவினிங். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பேக் டு ரூமுக்கு வந்தாச்சு. எப்பா சரியான வெயில் கைஸ், சத்தியமாக முடியல, செம்ம வெயில். சென்னையிலேயாச்சும் வெயில் அடித்தாலும் ஓரளவுக்கு அந்த காற்றாச்சும் இருக்கும். இங்கே காற்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே கம்பேர் பண்ணால் சென்னையே பரவாயில்ல. நமக்கு எவ்வளோ செம்ம வெயில், முடியல சுத்தமாக. இப்போ தான் ரூம்குள்ளே வந்து படுத்தேன். எப்பா இப்போ மறுபடியும் குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு 2:30க்கு கிளம்பி மறுபடியும் கிளினிக்கு போனோம். ஸோ 5 o'clock கிளினிக் ஓப்பனிங். இடம் சூப்பராக இருக்கு பாருங்க. நாங்கள் தங்கியிருக்கிற ரூமோட மொட்டை மாடி இது பார்த்தீங்களா, பக்கத்தில் குளம்லாம் இருக்குது. மெட்ரோ பாருங்க, மெட்ரோ கேரளா மெட்ரோ. கேரளா நல்லா குளுன்னு இருக்குன்னு பார்த்தா வெயில் போட்டு அடி அடிக்குது. அப்பா இந்த காஸ்டியூம் போட்டு வந்தது வேஸ்ட் ஆகிடும் போல். இங்கே பாருங்க, டிஆர் யூத் கிளினிக் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு வழியாக உள்ளே வந்து உட்காந்தாச்சு. அப்பா ஏசி போட்டால் தான் உள்ளேயே வர முடியுது. செம்ம வெயில் சீரியஸ்லி. ஓகே அப்படியே கொண்டாந்து இல்லை. ஏய் இல்லை, இங்கே வந்து நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. என்ன வேலைன்னா இது உள்ளுண்டு தான் வருது. ஃபைனலி முடிச்சு போட்டாச்சு. ஸோ கைஸ், இந்த அவுட்ஃபிட்டில் நான் எப்படி இருக்கேன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேட்ரிங் பாய்ன்னு சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்க ப்ளீஸ். किसी और चला है तू, किसी और चला है तू. அப்பா செம்ம பசி. இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் வேலைக்கு ஆகாது. நம்மளே போய் கடையில் ஏதாவது போய் சாப்பிட வேண்டியது தான். கடை தான் இங்கே எங்கே இருக்குன்னு தெரில. முன்னாடி ஒரு கடை இருக்குது. ஸோ அங்கே தான் போய் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அங்கே போய் சாப்பிடலாம். അപ്പോൾ നമ്മൾ ആകാംക്ഷയുടെ മുൾമുനയിലാണ് നിൽക്കുന്നത്. നമ്മുടെ ഡോക്ടർ യൂത്തിൻ്റെ ഇനോഗ്രേഷന് വേണ്ടി അധികം വൈകാതെ തന്നെ നമ്മുടെ സൗന്ദര്യധാര സങ്കല്പം ഹണി റോസ് അധികം വൈകാതെ തന്നെ ഇവിടെ എത്തിച്ചേരുന്നതായിരിക്കും. താങ്ക് യു സോ മച്ച്. சார் தளபதியை கூப்பிட்டுருக்கலாம், தளபதியை கூப்பிட்டுருக்கலாம். கேரளா மொத்தமாக வந்திருக்கோம். ஹாய், வெரி குட் ஈவினிங். மை ஸ்பெஷல் தேங்க் யூ டு
Aniros madam, Murugesan sir, Murli sir, and those who come here for our inauguration program. Please do support for our clinic. Thank you for each and everyone here. എനിക്ക് എന്നോട് എന്തെങ്കിലും സംസാരിക്കാറുണ്ടോ? ഉണ്ടോ? എന്താണ്? ஸோ கைஸ் ஃபங்க்ஷன் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ வேறு லெவலில் செம்ம கூட்டம். அனிரோஸ் மேம் வந்தவொன்னே அவ்வளோ ரஷ், அவ்வளோ கூட்டம். ஸோ க்ரௌடு பார்த்தாலே தெரியும். ஸோ வேறு லெவலில் ஃபங்க்ஷன் போயிட்டுருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராவது கொச்சியில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக டிஆர் யூத் கிளினிக் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் மூலியமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நான் பண்ண சொல்கிறேன். ரஞ்சிதமே நான் ரஞ்சித பெண் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Everyone, thank you so much for being here. Thank you so much for you. ஏசியில் நல்லா குளு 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 குளுன்னு காற்று வாங்குறது என்ன ஒரு சுகம். அந்த சுகத்திலேயே அப்படியே ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறது என்ன ஒரு சுகம். Blood is sweet. Oops, finally ரூம்குள்ளே வந்தாச்சு. ஸோ இன்னும் டின்னர் முடியல. ஸோ டின்னர் சாப்பிட்டு தூங்கி ஏஞ்சி அடுத்த நாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் வண்டர்லா போகிறோம். பாட்டு சத்தமாகவே சொல்லலாம். என் காதில் வேறு ஏதோ உள்ளது. நிறையா ஏன் சிரிச்சு நாளைக்கு பயமாக ஸ்வீட் வேணாம், பெப்பர் நல்லா இருக்கு. ஆனால் இந்த ஆமை வீடியோலாம் ஒல்லியா தெரியணும். நண்டு எனக்கு வரவே இல்லை. இதை வாங்கிட்டேன், எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. அடுத்த மீன் இதை எப்படி சாப்பிட்றது தெரியல ப்ரோ. இது எப்படி சாப்பிடணும்? எடுத்துட்டு சாப்பிடுறேன். அப்படியே சாப்பிட எடுத்துட்டு சாப்பிடுறேன். நாளைக்கு எல்லாம் 6 மணிக்கு எழுந்துக்கோங்க. பாத்ரூம்லயே 1 மணி நேரம் உட்காருவீங்க. கடல்ல இருக்க எல்லா பொருளும் இங்க தட்டுல இருக்கு. நண்டு, எறா, கோழி, மீன். கோழி கடல்ல இருக்காது. சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு தெரியணும்ல மேம். கேரளா குப்பை தொட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கேரளா குப்பை தொட்டி எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுவே நம்ம சென்னையாக இருந்தா இங்கே பாருங்க, இடத்த வர்ற மாதிரி இருக்கு. ஃபைனலி வண்டர்லாக்கு ரெடி ஆயிடுச்சு.
செம்மையா இருக்குல்ல வியூ गाइस. உள்ள வந்தாச்சு. போலாம். வீடா ஓட்டுங்க. அம்மா எல்லாத்துக்கும் அவுட்லா. செம்ம பண்ணாச்சு. அப்பா பின்னாடி போப்பா. பட் மஸ்ட் ட்ரை. கொச்சியில் இருக்கிற வண்டர்லாம் கண்டிப்பாக வாங்க. அடே இந்த போட்லேயே சென்னைக்கு போயிடலாமா? நல்லா இருக்கு. போனா போனா உள்ள போனா பார்த்துக்கிட்டே பேசலாம். எவ்வளோ ஒரு மஸ்ட் ட்ரை. இந்த வியூக்காகவே வரலாம். பறவை போ. சென்னையில் ரீச் ஆகிட்டோம்.